ஸ்வீட் பொட்டேட்டோ அல்வா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 2 பொட்டேட்டோ எடுத்து அதை கட் பண்ணி 2 விசில் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு பேனில் 1 ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் வந்து முந்திரியை வறுத்துக்கலாம். அப்புறம் 1 ஸ்பூன் வந்து உலர்ந்த திராட்சையும் வறுத்துக்கலாம். அதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ ஒரு பேனில் வந்து 3 டீஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து பாயில் பண்ணி மேஷ் பண்ணி வச்சுருக்க அந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் வந்து அந்த கீ நல்லா அப்சர்வ் ஆகிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீ நல்லா அப்சர்வ் ஆயிடுச்சு. இப்போ தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 டீஸ்பூன் வந்து ஜாக்ரி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே பொட்டேட்டோவில் வந்து ஸ்வீட்னஸ் இருக்கிறதுனால நான் 2 டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து 10லேருந்து 15 நிமிஷம் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 15 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ நல்லா குக் ஆயிடுச்சு. ஃபைனலாக 1 ஸ்பூன் வந்து கீ ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து 1 ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அப்புறம் வறுத்து வச்சுருக்க முந்திரியும் திராட்சையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திக்காக ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.